வெல்கம் டு சிம்பிள் சமையல். இந்த வீடியோவில் ஈஸியாகவும் சிம்பிளாகவும் சிக்கன் ஃப்ரை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 3/4 கிலோ சிக்கன் போட்டுடலாம். மசாலா கறியோடு நல்லா ஒட்டுறதுக்காக ஒரு கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். சிக்கன் 65 மசாலா ஒரு பேக்கெட் போட்டுடலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தாங்க, தேவைன்னா சேர்த்துக்கோங்க. கறியை மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கறியை ஊற வைக்க வேண்டாம், ஸ்ட்ரைட்டாகவே ஃப்ரை பண்ணிடலாம். இதே மெத்தடில் ஆல்ரெடி ஒரு ஃபிஷ் ஃப்ரை வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஊற வைக்க வேண்டாம், வெயிட் பண்ண வேண்டாம், குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ மசாலாவோட மிக்ஸ் பண்ணி வச்ச கறியை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப சாப்பிட்ணுன்னு தோணுங்க. லோ ஃப்ளேமில் 15 மினிட்ஸ் அடிப்பிடிக்காமல் கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், கறி நல்லா சுருங்கி வந்துடுச்சு. இந்த அளவு கறி நல்லா வெந்திருக்கணும். சிம்பிள் அண்ட் எம்மி சிக்கன் ஃப்ரை ரெடி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.